பட் இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஃபுல்லி மாடிஃபைடு ஒரு ஹோண்டா சிட்டி நான் பார்த்ததே இல்லை. வந்து பார்த்துருப்பீங்க அந்த இடத்துல போலீஸ் வந்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஃபுல்லி மாடிஃபைடு வச்சுட்டு அங்கே போக முடியாது. 2002 70,000 ப்ளஸ் வந்து லாக் ஆகிருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்பெக்டட் ப்ரைஸில் நான் ட்ரைவில் வந்து போகும்போது சொல்கிறேன். இது வந்து இன்ஜின் ஸ்வாப் ஆனது. ஸோ EXI தான் இருந்துச்சு 1.3, இப்போ வந்து 1.5ல வந்து இன்ஜின் ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ஒரு சூப்பரான ஒரு JDM, அதாவது ஹோண்டா சிட்டி நான் உங்களுக்கு எட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா Type 2 ஃபுல்லி மாடிஃபைடு. ஏகப்பட்ட ஹோண்டா சிட்டி நான் வந்து பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு க்ரீன் கலர் ஸ்லைட்லி மாடிஃபைடு ஹோண்டா சிட்டிலாம் நான் போட்டிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஃபுல்லி மாடிஃபைடு ஒரு ஹோண்டா சிட்டி நான் பார்த்ததே இல்லை. ஸோ Type 2 I-Vtec நான் இன்றைக்கி உங்களுக்கு எட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வண்டி வந்து ஏகப்பட்ட ஸ்டேஜ் மாட்ஸு, பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட் மாட்ஸு, காஸ்மெட்டிக் ஓரியன்டட் மாட்ஸுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இந்த வண்டி தான் நான் உங்களுக்கு எட்டு வந்திருக்கேன். சூப்பரான ஒரு கார் என்தூசியாஸ்ட் வந்து எனக்கு வந்து மாட்டியிருக்காரு இந்த வெஹிக்கிளோட ஓனர். ஸோ இந்த வண்டி வந்து சேலுக்கு இருக்குது. சேலுக்கான பர்பஸும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவில் இந்த வண்டியோட ஸ்பெக்ஸு, அப்புறம் சேல் டீட்டெயில்ஸு, ட்ரைவ், மெயினான விஷயம் I-Vtecோட ஃபுல் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஃபுல்லாக பார்த்துட்டு வண்டியோட ஸ்பெக்ஸ்லாம் சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியோட ஷார்ட் ஸ்பாட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வந்துடுங்க. ஸோ எஸ், இந்த வண்டி வந்து இந்த கோல்டு ப்ளூ கலர் வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சைனீஸில் JDMனு எழுதியிருப்பாங்க போல், எனக்கு ப்ராப்பராக தெரில, அது வந்து எழுதியிருக்காங்க. வண்டியில் வந்து பாடி கிட் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இது வந்து சிட்டியில் வர்றது கிடையாது. இந்த பாடி கிட் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்புறம் ஹெட்லைட்லாம் க்ளீன் பண்ணியிருப்பாங்க போல், நல்லாவே க்ளீன்டாக இருக்குது. ஹெட்லைட் எல்லாமே க்ளீன்டாக இருக்குது. கிரில் ஃபுல்லாக மேட் பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கீழே ஸ்கர்ட்ஸ்லாம் எதுவும் வர்றதில்லை. ஏன்னா I-Vtecோட பொசிஷனிங்கே இதுதான். நல்ல ஒரு கூப்பே சடான்னு சொல்லும்போது நல்ல ஒரு டவுன் டு எர்த் சடானு. ஸோ இல்லை ஸ்ப்ரிங்ஸு அந்த மாதிரி எதுவும் மாற்றலை, எல்லாமே ஸ்டாக் தான். சைடில் இந்த ஸ்கர்ட்ஸ் எல்லாமே சுற்றி ஆட் ஆகும். சைடு இன்டர்ஃபேஸ் பார்க்குற முன்னாடி நான் பானட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ பானட் தான் நமக்கு I-Vtecோட மெயின் விஷயங்கள் இது வந்து இருக்குது. ஸோ I-Vtec, ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி வண்டி வந்து ரேஸ் பேண்டில் ரீமேப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேஸ் பேண்டில் ரீமேப் அப்படின்னு பண்ணும்போது அதுக்கான ஏர் இன்டேக்கான ஏர் ஃபில்டர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ I-Vtec, இது I-Vtec தாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ I-Vtecோட இன்ஜின்ஸ் வந்து நமக்கு இந்த இடத்துல ப்ளேஸ் ஆகுது. அப்புறம் எதுவும் பெருசாக பண்ணல, மேலெல்லாம் எதுவும் காட்ட வேணாம், சில 18+ ஆனதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படியே விட்டோம்னா ஸோ இதுதான். ஸோ இது வந்து ஸ்டாக்கில் வந்து EXI VTECன்னு ரெண்டு வண்டி வந்து விட்டுருந்தாங்க. ஸோ EXIலாம் பார்த்திங்கன்னா EXI VTECலாம் BHPயில் சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் தான். பட் ட்ராங்க் ஷாஃப்ட் இன்ஜின் வைஸ் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். இதோட ஸ்டாக் BHP பார்த்திங்கன்னா 100 BHP பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது ஒரு செடான் வந்து. பட் இதில் வந்து ரேஸ் பேண்டோட டியூனிங் பண்ணியிருக்காங்க. ரேஸ் கான்செப்டோட ஒரே டியூனிங் தான். ஸ்டேஜ் 1, 2லாம் கிடையாது. அவங்க ரேஸ் கான்செப்டோட ஒரே டியூனிங் தான். நம்ம வேணால் ப்ளக் இன் ப்ளக் அவுட் கூட பண்ணிக்கலாம் அந்த போர்ட்டில் வந்து. ஸோ அந்த டியூனிங்கோட நான் வண்டி வந்து ஓட்டி வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சைடு இன்டர்ஃபேஸில் நமக்கு வண்டியில் வந்து ஃபுல்லாக டின் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அலாய்ஸ், இந்த அலாய் வந்து நிறையா சிட்டியில் நான் வந்து பார்க்க முடியுதுங்க. நிறையா VTECல வந்து Type 2ல வந்து இந்த டைப் அலாய்ஸ் போடுறாங்க. ஒரு இன்ச் வந்து ஆர்ச் விட்டு வெளியே வந்து நிற்கிது. ஸோ கோல்ட் ப்ளூ கலர் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ அந்த பாடி கிட்டோட ஸ்ப்ளிட்டிங்ஸ் வந்து நம்ம கீழேயும் வருது. ஸோ உள்ளுக்குள்ளேயும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை நான் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பின்னாடி இன்டர்ஃபேஸ் பார்த்தலாம். எக்ஸாஸ்ட்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்து போட்டு காட்டுறேன், பாப்ஸ்லாம் ஆகுதான்னு பார்க்கலாம். அப்புறம் சின்ன ஒரு ஸ்கர்ட்ஸ் மாதிரி இங்கே மேலே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்பாய்லர்ஸ்லாம் எது வெஹிக்கிள் நல்லா க்ளீனாக இருக்குங்க. வெஹிக்கிளே வந்து நல்லா க்ளீனான மாடிஃபைடு வெஹிக்கிளாக இருக்குது. அதான் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சது. க்ளீனான ஒரு கலர், க்ளீனான ஒரு வெஹிக்கிள். பெரிய மாட்ஸ் இல்லை, பட் பெரிய மாட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெஹிக்கிளை பார்த்தா அப்படி தெரியாது. ஏன்னா கச்சன்னு எல்லாம் பண்ணாமல் க்ளீனான ஒரு மாடல் இருக்கிற சூப்பரான ஒரு கார். இன்டீரியர் மெயினாக பார்க்கலாம். ஸோ வெஹிக்கிள்குள்ளே போகலாம். அப்படியே வந்துட்டோம்னா பக்கெட் சீட்ஸு. வெஹிக்கிளில் வந்து ஃபுல்லாக பக்கெட் சீட்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரேஸ் கான்செப்டோட பக்கெட் சீட்ஸ். பின்னாடி பக்கெட் சீட் இல்லை ப்ரோ, முன்னாடி தான் ரேஸ் சீட்ஸ். சாரி, அந்த ரேஸ் டைப் சீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் டைப் சீட்ஸ். அப்புறம் ஸ்டேரிங், மோமோ ஸ்டேரிங்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த கியர் ராட் வந்து பாருங்கள், நல்லா ஒரு ஸ்வாடு மாதிரி எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் போடுறதுக்கு. கைங்க வச்சு போட்டுக்கலாம். ஸோ அந்த சைனீஸ் வேர்டு முன்னாடியும் வந்து சைனீஸ் வேர்டிங்ஸ் வந்து எழுதியிருந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்வாடும் பார்த்திங்கன்னா அப்படியே சைனீஸ் டைப்பில் வருது.
சூப்பராக இருக்குது. அப்புறம் ஆம்பியன்ட் லைட்டிங்லாம் ரெட்டில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ரக்கடான ஒரு தீமில் இருக்குது வெஹிக்கிள். ஸோ இதோட எக்ஸாஸ்ட் நோட்லாம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். விண்டோஸோட எல்லா கண்ட்ரோல்ஸும் நமக்கு இந்த சைடில் வந்து வந்துடும். ஸோ இதுதான் ஆர்பிஎம்மோட இன்டர்ஃபேஸ். ஸ்பீடோமீட்டர், ஆர்பிஎம் மீட்டர், அப்புறம் செல்சியஸ், இதோட டினோசியேஷன்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஜென்னு மால் சுக்கிலாம் அப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 2000s அந்த டைப்பில் தான் இருக்கும் இந்த இதெல்லாமே. ஹேண்ட் பிரேக், கியர் லெவல் மற்றெல்லாம் சேம் தான். ஸோ வண்டியோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை ஃபுல்லாக பார்க்கலாங்க. ஸ்வேஸ் கேஸ் காக்பிட்டில் இருக்கும் வண்டியோட காக்பிட்டில். ஸோ இது வந்து 2002ஓட வெஹிக்கிள். 2002 70,000+ வந்து லாக் ஆகிருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்பெக்டட் ப்ரைஸில் நான் ட்ரைவில் வந்து போகும்போது சொல்கிறேன். இது வந்து இன்ஜின் ஸ்வாப் ஆனது. ஸோ EXI தான் இருந்துச்சு 1.3, இப்போ வந்து 1.5 வந்து இன்ஜின் ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ரேஸ் கான்செப்ட்ஸோட இது எல்லாமே கிட்டத்தட்ட ஆர்பிஎம் மீட்டர் தானா ப்ரோ? ஆர்பிஎம் மீட்டர், வேக்யூம், டர்போ, ஆயில் ப்ரெஷரு, டர்போ இல்லை பட் மாட்டனா அந்த கிட் எல்லாமே இருக்குது. ஓகே வயர் அப் எவ்ரிதிங். ஏகப்பட்ட மீட்டர்ஸ் வந்து இங்கே இருக்குது. முன்னாடி இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட மீட்டர்ஸ் வந்து இருக்குது. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்வாடே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவ்வளோதான். ஸோ இப்போ வெளியே எக்ஸ்டீரியர் ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வந்தோம். இது என்ன தான் பாடி கிட்லாம் போட்டிருந்தாலும் நமக்கு கீழெல்லாம் தட்டுறதில்லை வெஹிக்கிள் வந்து. ஸோ ஆட்ரினலின் ரஷ் வந்து எனக்கு இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் ஆகுது. ஸோ இப்போ வந்து நார்மலான ரோட்டில் தான் ஓட்டிகிட்ருக்கோம். நம்ம மெயினான ஒரு சூப்பரான ரோட்ஸுக்கு போயிட்டு வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இது ஒன்று நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் தான். பட் ரேஸ் கான்செப்ட் அப்படிங்கும்போது ஓகே தட்டுறதில்லை. கீழே வந்து வெஹிக்கிள் வந்து பெருசாக தட்டுறதில்லை நமக்கு. ஸோ இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸிங்ஸ் நான் வந்து சொல்கிறேன். ஸோ 3.50 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், பட் ஸ்லைட்லி நெகோஷியபிள். கண்டிப்பாக கார் என்தூசியாஸ்டாக இருந்தால் மட்டும் வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு கார், க்ளீனான ஒரு மாடிஃபைட் கார் இது வந்து. லெஃப்டா ப்ரோ? ஓகே ப்ரோ. ஓகே, ஸோ எல்லா மீட்டர்ஸுமே வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, அந்த டர்போ தவிர. ஸோ முன்னாடி பார்க்கும்போது நல்ல ஒரு ரக்கட் ஃபீலாக இருக்குது. ஸோ எக்ஸாஸ்ட் நல்லா பாப்ஸ் இல்லை, பட் பேங்க்ஸ் மட்டும் நல்லாவே இருக்குது. ஸோ நார்மலாக க்ரூஸ் பண்ணிட்டு போகிறத விட இது சூப்பர் ஃபன்னாகவே இருக்குது. டேர்னிங்லலாம் ஓட்டுறது. ஸோ பிரேக்கிங் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அப்புறம் பிரேக்ஸும் நல்லா அப்கிரேட் பண்ணியிருக்கீங்களா? அப்பா, எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த பிரேக்கிங்ஸ் வந்து. ஸோ கார்னர் ஸ்டெபிலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளில் வந்து நல்லாவே ஆட்ரினலின் நல்லா ஃபீல் பண்ணி ஓட்ட முடியுது. ஆட்ரினலின் ரஷ் சூப்பராக இருக்குது. இன்னும் நான் டேக் ஆஃப் பண்ணல. ஸோ டேக் ஆகும்போது பயங்கரமாக வீல் ஸ்பின்ஸ் இருக்கும். பட் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கும்போது நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த அந்த க்ரீன் கலர் அதுவும் வந்து EXI வண்டி தான். ஸோ அதுலேயும் இதே மாதிரி தான், இதே அலாய்ஸு, வீல் அடிச்சு விட்டு வெளியே வரும். ஸ்டெபிலிட்டி ரொம்ப ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக இருந்துச்சு. கையெல்லாம் விட்டால் வண்டி அங்கே இங்கே ரொம்ப வாபிள் ஆச்சு. அலைன்மெண்ட்டே இல்லை.
ஏன்னா வீல் ஆர்ச்சுக்கு மேலே போகும்போது நாங்களும் அந்த அலைன்மெண்ட் பார்க்கலாம் ட்ரை பண்ணோம். வீல் ஆர்ச்சுக்கு மேலே போகும்போது ஸ்டேபிளாக இல்லை. பட் இந்த வண்டி வந்து நல்லாவே ஸ்டேபிளாகவே இருக்குது. ஸோ ஹேண்ட்லிங்க்கும் நல்லா இருக்குது வெஹிக்கிள் வந்து. ஸோ ஒரு டேக் ஆஃப் எடுக்கலாம். கொஞ்சம் டிராஃபிக்கான ஒரு ஏரியா தான். கோயம்புத்தூரில் தான் வெஹிக்கிள் வந்து இருக்குது. ஸோ வெஹிக்கிள் உங்களுக்கு வேணும்னா அவரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே வந்து போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ இவ்வளோ நேரம் செகண்ட் கியரில் நான் ஓட்டிகிட்டு இருந்திருக்கேன் வெஹிக்கிளை. ஸோ அவரோட எல்லா காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். கோயம்புத்தூர் தான் இருக்குது வெஹிக்கிள். நல்ல ஒரு ப்ரைஸ் வந்தால் கண்டிப்பாக வெஹிக்கிள் வந்து கொடுத்துருவாங்க. செகண்ட் கியரில் வந்து ரெட் லைன் லாக் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு 80 கிராஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டெபிலிட்டி தான். ஸோ வண்டி வந்து நல்லா ஸ்டேபிளாக, பிரேக்கிங்ஸ் வந்து நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மட்டும் இல்லாமல், காஸ்மெட்டிக்ஸ் மட்டும் இல்லாமல், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் அப்கிரேட்ஸும் நிறையா இருக்குது வெஹிக்கிளில் வந்து. ஸோ ஸ்டேஜ் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் இன்ஜினோட அப்கிரேட் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ கிளச்சஸு, அதுக்கப்புறம் பிரேக் பேட்ஸு, ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் இயர்ஸ் போக போக கியர் பாக்ஸே கூட அடிவாங்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ அதெல்லாமே ப்ராப்பராக க்ளீனாக இருக்குது இந்த வெஹிக்கிளில். ஸோ குட்டி ஒரு ட்ரைவ் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ எஸ், இந்த வீடியோ நான் அப்படியே வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். குட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரைவ் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல போலீஸ் வந்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஃபுல்லி மாடிஃபைடு வச்சு நாங்கள் போக முடியாது. ஸோ இந்த வீடியோ நான் அப்படியே இங்கே எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வெஹிக்கிள் வேணால் ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான ரேரான கண்டென்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன். அவர் ஒரு சூப்பரான ஒரு கார் என்தூசியாஸ்ட் தான். ஸோ அந்தளவுக்கு நல்லா க்ளீனாக, என்ன சொல்கிறது, நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட வந்து பண்ணியிருக்காரு வெஹிக்கிளோட மாடிஃபிகேஷன்ஸ் வந்து. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூப்பர் க்ளீனான வெஹிக்கிள்ஸ், மாடிஃபைட் வெஹிக்கிள்ஸ்லாம் நான் உங்களுக்கு நிறையா கொண்டு வரேன். ஸோ இந்த வீடியோ நான் அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ see you people in the next video until back from Travel with this Type 2 clean modified city. So bye guys.